ஹாய், வெல்கம் டு மை சேனலுங்க. இன்றைக்கி நம்ம காஃப் அண்ட் கோல்டுக்கு சூப்பரான இமீடியட் ரெமெடி ஒன்று பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு தோட்டத்துலேருந்து ஒரு வெத்தலை செடியிலேருந்து ஒரு வெத்தலை பிச்சுக்கிறேன். பாருங்கள், இது நம்ம வீட்டிலே வளர்கிற வெத்தலை. இது ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு வெத்தலை பிச்சுக்கலாம். வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இங்கே மிளகு, ஏலக்காய், வெல்லம், அப்புறம் ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சீரகம் எடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க வெத்தலையில் வச்சுக்கலாம். இந்த கிராம்பை நல்லா உடைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளால் சாப்பிட முடியும், இல்லைன்னா அது ரொம்ப கேஸாக இருக்கும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. 3 மிளகு எடுத்து வச்சுருக்கோம். சின்ன பசங்களுக்குன்னா 3 போதும், பெரியவங்களுக்குன்னா ஒரு 5 மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக வெல்லம் வச்சுருக்கேன். இப்போ ஃபைனலாக ஏலக்காவை பிச்சு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை 4 நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். 4 ஃபோல்டு பண்ணி இதை காலையில் வெறும் வயிற்றில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். காஃப், கோல்டு, ஃபீவர் எது இருந்தாலும் உடனே சரியாகிடுங்க. பேக் பெயின், ஸ்டொமக் பெயின் எது இருந்தாலும் உடனடி ரிலீஃப் இருக்குங்க. நான் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ட்ரை பண்ணேன், எனக்கு க்யூர் ஆச்சு. அதனால தான் இது உங்களுக்கு நான் வீடியோவாக எடுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. டெய்லி சாப்பிடாதீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டுட்டு ஒரு ½ அன் ஹவருக்கு தண்ணி கூட குடிக்கக்கூடாதுங்க. தண்ணி குடிக்காமல் அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறமா தான் டீ, காஃபி, வாட்டர் எதுவாக இருந்தாலும் சாப்பிடணும். இது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனடி ரிலீஃப் கிடைக்குங்க. இந்த ரெமெடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய், டேக் கேர்.